வணக்கம் நண்பர்களே. வணக்கம் சிட்டு. உங்களுடன் அன்பாக பழகலாம். நாங்களும் அப்படியே. அன்பு நம்மை இணைக்கிறது. அது உண்மை. கேளுங்கள் இந்த பாட்டை அன்பான நண்பர்களே. அருமையான பாடல் சிட்டு. இசையில் நாம் ஒன்றுபடுவோம். கைதட்டுவோம் கைதட்டுவோம். இனிமையான குரல்கள். நன்றி நண்பர்களே. இசையின் மகிழ்ச்சி. இவனை எல்லோரும் போல்கிறார்கள். இதனால் நமக்கு யார் கவனம்? உன் பாட்டு எங்களுக்கு எரிச்சலா இருக்கு. அட பொறாமைப்படாதீங்க, நீங்களும் பாடலாமே. அப்போ நாங்க காட்டுறோம். சரி, போட்டிக்கு ரெடியா? ஆமா, நாங்க ஜெயிப்போம். ஏனே எல்லாரும் சிட்டுவை மட்டும் பாராட்டுகிறார்கள்? ஆமா, அது மட்டும் தானே எப்போதும் பாராட்டு பெறுகிறது. நாம் எல்லோரும் கஷ்டப்பட்டு பாடினோம், ஆனால் பாராட்டு சிட்டுவுக்கு தான். ஏன் அது மட்டும்? நாமும் நன்றாக பாடினோம். ஒருவேளை அது நன்றாக பாடியதாலோ? இல்ல, நாம் எல்லோரும் நன்றாக தான் தரோம். சரி, சிட்டுவை கேட்போம். நன்றி நண்பர்களே, நீங்களும் அருமை. அந்த பொறாமை நாளுக்கு நாள் அதிகரித்தது. அவளை ஏன் பாராட்டுகிறார்கள், நாம் ஏன் இல்ல? இது நியாயமா? இல்ல, அதிகரிக்கிறது. இன்னும் கொஞ்சம். லா லா லா. பொறாமை இன்னும் அதிகமாக. வணக்கம் நண்பர்களே. ஏனே அப்படி பார்க்கிறீர்கள்? நான் உங்களை பார்த்து சந்தோஷமா இருக்கேன். இது என்ன விளையாட்டு? வணக்கம் சொன்னேன் நண்பர்களே. ஏனே என்னிடம் பேசாமல் இருக்கிறீர்கள்? தயவு செய்து என்னுடன் பேசுங்கள். இப்படி போகாதீர்கள். ஐயோ, அது என்ன ரொம்ப வருத்தப்படுத்துது. சிட்டு, என்ன ஆச்சு? ஏன் அழற? அத பார்த்த உடனே என் மனசு உடைஞ்சு போச்சு. கவலைப்படாதே சிட்டு, நாங்கள் உன்னோட இருக்கோம். நன்றி நண்பர்களே. ஒரு நாள் அனைவரும் சேர்ந்து விதைகளை சேகரிக்க சென்றனர். வாங்க போகலாம். ஆமாம், சேகரிப்போம். சேர்ந்து செய்வோம். இங்கே நிறைய விதைகள். சிட்டு அதிக விதைகள் கிடைக்கும் இடத்தை கண்டுபிடித்தது. உண்மையா? எங்கே? இங்கே, இந்த பெரிய குவியலில். அருமை, சாப்பிடலாம். அனைவரும் பகிர்ந்து கொள்ளலாம். அதை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ள நினைத்தது. அருமை, நன்றி. பகிர்வது நல்லது. ஆம், அனைவரும் சாப்பிடலாம். சாப்பிடலாம் சாப்பிடலாம். அந்த இடத்துல என்ன இருக்கு? இது நம்ம சொத்து, நீ கிடையாது. பொறாமை குருவிகள் இத மறைக்கும். ஏன் இப்படி செய்கிறீர்கள்? அது எனக்கு வேண்டும். போ, இது நமக்கு தான். இங்கு விதைகள் எதுவும் இல்ல. ஆம், நாம் பசியால் அவதிப்படுகிறோம். வேறு இடங்களில் தேடலாம். ஆம், அலைந்து தேடுவோம். சரி, போகலாம். இந்த வழியே வா. ஒரு பெரிய மரத்தின் கீழ் நிறைய விதைகள் கிடைத்தன. இவ்ளோ விதைகள், ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம். இந்த இடம் அருமையா இருக்கு. சிட்டு அனைவரையும் அங்கே அழைத்தது. எங்கே? பார்க்கலாம் வாங்க. அது என்ன இடம்? புது இடம், அங்கே போகலாம். சரி, போகலாம். அருமையான உணவு. ஆம், எல்லாரும் மகிழ்ச்சி உணவுண்டோ. இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம். இந்த விதைகள் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. நம்மளால அவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியல. நாம கொஞ்சம் வெட்கப்படணும். அடுத்த நாள் பலத்த காற்று வீசியது. சீக்கிரம், கவனம், பறந்து போகலாம். காற்று. பயப்படாதே, நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன். உதவி செய் சிட்டு. பிடி என்னை, பறப்போம். பயம் வேண்டாம், பிடித்துள்ளேன். வேகமாக பற சிட்டு. வந்துவிட்டோம், பத்திரம். நன்றி சிட்டு. சித்து, நாங்கள் உன்னுடன் சேர்ந்து இருக்கிறோம். ஆம், நாங்கள் உன்னை விட்டுவிட மாட்டோம். உன்னை பாதுகாப்போம். ஒன்றாக இருப்போம். இப்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நன்றி நண்பர்களே. சிட்டுவின் நல்ல மனதை அவர்கள் கவனித்தனர். அவர் எப்போதும் உதவுகிறார். நான் உதவுகிறேன். நன்றி சிட்டு, நீ நல்லவன். அவரது இரக்கம் அழகாக இருக்கிறது. உண்மையில். மீண்டும் ஒரு நாள் மழை பலமாக பெய்தது. பாருங்கள், மழை வருது. அனைவரும் கவனமாக இருங்கள். அம்மா, நாம் என்ன செய்வது? மழை நீடித்தது. ஐயோ, நான் பயப்படுறேன். பயந்தாங்கொள்ளி, பயப்படாத சிட்டு, நீ தைரியமா பற. சரி, நான் பறக்கிறேன். வா, உன்னை காப்பாற்றுகிறேன். சிட்டு, அருமையா செய்தாய். நன்றி சிட்டு. நாம் தவறு செய்துவிட்டோம். பொறாமை குருவிகளுக்கு மனசாட்சி விழித்தது. அவர்கள் சிட்டுவிடம் வந்தனர். எங்களை மன்னித்து விடு. எங்களை மன்னித்து விடு. நானும் மன்னிக்கிறேன். சிட்டு அனைவருக்கும் பாடல் கற்றுக் கொடுத்தது. பறவைகளே, பாடலை கேளுங்கள். லா லா லா, கிளி பாடும். இப்போது நீங்களும் சேர்ந்து பாடுங்கள். லா லா லா, நாம் அனைவரும். காடு முழுவதும் இனிய இசை ஒலித்தது. பறவைகள் தினமும் ஒன்றாக உணவு தேடின.
ஒருவருக்கு ஒருவர் உதவுவது வழக்கமாகியது. அன்பு இருந்த இடத்தில் பொறாமை மறைந்து போனது. ஆம், நாம் எப்போதும் நண்பர்களாக இருப்போம். அந்த காட்டில் எல்லா சிட்டுக்குருவிகளும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையுடன் வாழ்ந்தனர். ஆம், நாம் அனைவரும் நண்பர்கள். சேர்ந்து பறக்கலாம். இந்த அழகான இடத்தில் நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்போம். ஒற்றுமையே சக்தி.